Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Krishna, Krishna, Hare Rama, Rama, Hare Krishna, Krishna, Hare Rama, Rama, Hare Krishna, Hare Rama, Rama, Hare Hare Krishna, Krishna Mataji, Prabhuji. Hare Hare Krishna. Krishna, Hare Screen தெரியுதுங்களா மாதாஜி? பிரபுஜி தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் டு டுடேஸ் ஸ்ரீமத் பாகவதம் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் கேண்டோ 6வது அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த स्वामिनिति नामिने. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்தேஷதாரிணி. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா भगवती उत्तम श्लोके भक्तिर्भवती नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ யாராவது ஒருத்தவங்க இந்த ஸ்லோகத்தை வாசிங்க, நம்ம திருப்பி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. நாமானி அனந்தஸ்ய அதத்ரவபடன் குஹ்யானி நாமானி அனந்த. பிரபு ஒரு நிமிஷம், நீங்க ஒரு லைன் சொல்லுங்க, நாங்க திருப்பி சொல்றோம். பிரபு நாமானி எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. நாமானி அனந்தஸ்ய அதத்ரவபடன். நாமானி அனந்தஸ்ய அதத்ரவபடன். யானி பத்ராணி கிருதானி சஸ்மரன். குஹ்யானி பத்ராணி கிருதானி சஸ்மரன். தாம் பிரடேம் ஸ்துஷ்ட மனாகத ஸ்ப்ரஹः. காலம் பிரதீஷன் விமதோ விமத்சரः. யசோமதி மாதாஜி நீங்க படிங்க, நாங்க திருப்பி சொல்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாமானி அனந்தஸ்ய ஹதத்ரபடன். நாமானி அனந்தஸ்ய அதத்ரவபடன். குஹ்யானி பத்ராணி கிருதானி சஸ்மரன். குஹ்யானி பத்ராணி கிருதானி சஸ்மரன். காம்பர்யடம் ஸ்துஷ்ட மனாகத ஸ்ப்ருஹ. காலம் பிரதீஷன் விமதோ விமத்சரः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. வசந்தி சிவா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிங்க. வசந்தி சிவ மாதாஜி படிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு நான் ஜட உலக வழக்குகள் அனைத்தையும் கைவிட்டு பகவானின் நாமத்தையும் புகழையும் இடைவிடாமல் பாடத் துவங்கினேன். பகவானின் உன்னத லீலைகளை பற்றி இவ்வாறு பாடுவதும் நிறைவேற்கொள்வதும் நன்மை அளிக்கக்கூடியவையாகும். அவ்வாறு செய்து கொண்டு பூர்ண திருப்தியுடன் பணிவுடனும் பொறாமையின்றியும் நான் உலகம் முழுவதும் பிரயாணம் செய்தேன். ஹரே கிருஷ்ணா. வாழ்வோம். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ. வசந்தி சிவ மாதாஜி. கார்த்திகேயன் பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. இருங்க அவங்க படிக்கட்டும். படிக்கிறேன் மாதாஜி.
பொருளுரை இவ்வாறாக தமது சொந்த உதாரணத்தின் மூலமாக உண்மையான ஒரு பக்தரின் வாழ்வு இங்கு நாரத முனிவரால் சுருக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அத்தகைய ஒரு பக்தர் பகவானால் அல்லது அவரது உண்மையான பிரதிநிதியால் தீட்சை அளிக்கப்பட்ட பிறகு பகவானின் பெருமைகளை பாடுவதை சிறமேற்கொண்டு அப்பெருமைகளை மற்றவர்களும் கேட்டு பயனடைவார்கள் என்பதற்காக அவர் பிரச்சாரம் செய்து கொண்டு உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்கிறார். இத்தகைய பக்தர்கள் பௌதிக லாபங்களை விரும்புவதில்லை. முக்தி அல்லது பகவானை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் தான் அவர்கள் செயல்படுகின்றனர். பகவானை அடைய வேண்டும் என்ற வாழ்வின் மிக உயர்ந்த நோக்கத்தினை அவர்கள் கொண்டிருப்பதால் யாரிடமும் அவர்கள் பொறாமை கொண்டவர்களாக இருப்பதே இல்லை. பகவானை அடையும் தகுதியை பெற்றிருக்கிறோம் என்ற அகம்பாவமும் அவர்களிடம் இருப்பதில்லை. பகவானின் புனிதமான நாமம், புகழ் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பாடுவதும் அவற்றை நினைவில் கொள்வதும் தான் அவர்களுக்குள்ள ஒரே தொழிலாகும். மேலும் பௌதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் பிறருடைய நன்மைக்காக பகவானின் நாமத்தை பரப்புவதே அவர்களுடைய தொழிலாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்லோகத்தோட ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, நாமானி அந்தஸ்ஸ அப்படின்னா அந்த புனிதமான நாமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனந்தஸ்யன்னு என்ன அர்த்தம்? எல்லை அடங்காதது, அன்லிமிட்டெட். அவருடைய நாமங்கள் பார்த்தீங்கன்னா பல விதமான நாமங்கள் இருக்கு, பல விதமான அவதாரங்கள் இருக்கு, பல விதமான சக்திகள் அவர்கிட்ட இருக்கு இல்லையா? நாமானி அனந்தஸ் ஹத திருப்பட படன் படன் அப்படி அந்த நாமங்களை சொல்றதுனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக விஷயத்துல இருக்கக்கூடிய பற்றுதல், ஆசைகள் எல்லாம் போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ குய்யானி பத்ராணி கிருதானி ஸ்மரன். சோ அதை சொல்லிட்டே இருக்கிறதுனால அவருக்கு என்ன கிடைச்சிச்சு? அதை திருப்பி திருப்பி சொல்றதுனால ஓகே எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அவர் எப்பவுமே இந்த உலகத்திலே இருந்துட்டு அவரை வந்து நினைச்சிட்டே இருந்தார் இல்லையா? அதுதான் வந்து நாரதர் பண்ணிட்டு இருந்தார். இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தா கூட பகவானுடைய உன்னத லீலைகளை வந்து பாடிட்டே இருந்தாரு, நினைவுல வச்சுட்டே இருந்தார் இல்லையா? சோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கனால அவருக்கு நன்மை அளிச்சிச்சு. அததான் வந்து பிரகலாதன்னு சொல்றாரு இல்லையா? நவவித பக்தி ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் வந்தனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம் சொல்லிட்டு அது மாதிரி இருந்ததுனால அவருக்கு பலவிதமான நன்மைகள் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ அது மாத்திரம் இல்ல, அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? பூரண திருப்தியும் இருந்துச்சு. ஓகேவா? சோ பக்தியில வந்து என்ன இருக்கணும்னு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பூரண திருப்தி இருக்கணும். சோ ஒரு பக்தருக்குடைய நிஜமான குணாதிசைகள் பாத்தீங்கன்னா பணிவு இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. சோ நம்ம இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா 3 முக்கியமான பண்புகள் நாரதர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அதாவது பூரண திருப்தி, அப்படி இப்படி இல்ல, திருப்தி மாத்திரம் சொல்லல. யோசிச்சு பாருங்க அந்த வார்த்தையை, பூரண திருப்தியோட வாழணும். எதுல? பக்தி வாழ்க்கையில. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கக்கூடாது? பொறாமை இருக்கக்கூடாது, பணிவு இருக்கணும். சரிங்களா? சோ பொறாமை இருக்கக்கூடாதுன்னு நம்ம எங்க படிச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா பகவத்கீதையிலேயே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அர்ஜுனனுக்கு வந்து பொறாமை இல்லை, அதனாலதான் அந்த உன்னதமான பகவத்கீதையை கிருஷ்ணர் நேரடியா அர்ஜுனனுக்கு சொன்னாருன்றத பார்த்தோம் இல்லையா? பணிவு வேணும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 4வது அத்தியாயத்துல பாக்குறோம் இல்லையா? ஆச்சானுக்கு வந்து நம்ம பணிவுடன் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு. சோ இந்த 3 விஷயங்கள் ஒருத்தருக்கு பக்தி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்புன்றது எப்ப கடவுள் மேல நமக்கு வரும்னு பாத்தீங்கன்னா கடவுளுக்கு சம்பந்தமான விஷயங்கள், அதாவது பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரத்தை எல்லாம் வந்து எப்படி கேட்கணும்னா ரொம்ப ரொம்ப கவனத்தோட கேட்கணும். அப்பதான் நமக்கு என்ன வரும்? கடவுள் மேல ஒரு கவர்ச்சி வரும். கவனமும் அவர் மேல வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒழுக்கத்தோட நம்ம ஆசான்கள் சொல்லியிருக்க வார்த்தையை வந்து கேட்கணும். சோ இப்ப பாத்தீங்கன்னா கவர்ச்சி, கவனம், ஒழுக்கம் 3 வந்துருச்சு. பணிவு இல்லையா? இது 3 வந்துருச்சுன்னா, இந்த கீழ்ப்படிதெல்லாம் வந்துருச்சுன்னா நம்மள கடவுளை வந்து நினைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? சோ கடவுளை நினைச்சிட்டு என்ன ஆகுது? நமக்குள்ள இருக்கக்கூடிய அனர்த்தங்கள் எல்லாம் போயிடுது இல்லையா? ஆமாவா இல்லையா? அனர்த்தங்கள் போயிடுது. அப்ப என்ன பண்ண முடியும்? தூய பக்தி, கலப்படமற்ற பக்தி தொண்டு அவருக்கு பண்ண முடியும். ஓகேங்களா? அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் இல்லையா?
அததான் நம்ம பாகவதத்துல சொல்லியிருக்காங்க, அகை துகி அப்ரதி ஹதான்னு சொல்லிட்டு இல்லையா. சவை பும்சா பரோதர்மம். ஒவ்வொருத்தருடைய முக்கியமான கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா பரோதர்மம், கடவுளுக்கு வந்து பக்தி பண்றது இல்லையா. எப்படியாப்பட்ட பக்தி? கலப்படமற்ற தூய பக்தி பண்ணணும் இல்லையா. சுத்த தங்கம் மாதிரி நம்ம பக்தி பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஒரு டிஞ்சு நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், ஒரு துளி அளவுக்கு கூட நமக்கு பற்றுதல் இருந்துச்சுன்னா நம்ம பிறப்போன்றது நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ கலப்படமற்ற பக்தி தொண்டு பண்ணணும்ன்றத நம்ம நாரதருடைய வாழ்க்கையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட இருந்த 3 குணாதிசைகள் நம்ம வாழ்க்கையில நம்மளும் வளர்த்துக்கணும். அதாவது வைஷ்ணவ குவாலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு டிவைன் குவாலிட்டிஸ் நம்ம 26 பண்புகள் நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா. அதை வந்து நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா. ஸோ எப்படிடா என்னால் வந்து திருப்தியோடு இருக்க முடியும்னா, அவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க இவ்வளோ பண்ணுறாங்க, என்னால் பண்ண முடியலன்னா நம்மளை தான் நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். விரலுக்கு ஏற்ற வீக்கம் தான் வாழ்க்கையில் இல்லையா. என் கடைக்கோ இல்லை ஒரு மோதிரம் வாங்கணும் கடைக்கு போனால் கூட துணி கடைக்கோ நம்ம ட்ரெஸ்ஸுக்கு நம்ம சைஸுக்கு தான் ட்ரெஸ் எடுக்கிறோம். வேற ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸுக்கு சைஸாக எடுக்கிறோம் நம்ம. சொல்லுங்க. ஹரே இல்ல கிருஷ்ணா. மாதாஜி, இல்ல நம்ம மாதாஜி. கிடையாது. இல்ல So, மாதாஜி. அது மாதிரி ஆமா. நம்மளால நம்ம கெப்பாசிட்டிக்கு என்னோட திறமைக்கு தகுதிக்கு என்னால என்ன பக்தி பண்ண முடியும் அந்த பக்தி தொண்டு பண்ணணும். நம்ம அங்க கம்பாரிசன் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாதான் வந்து என்ன கிடைக்கும்? திருப்தி கிடைக்கும். சுய திருப்தி இருக்கணும், பூரண திருப்தி அதுல வரணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கர்வம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது. இதை எப்படி நான் வந்து மீட் அவுட் பண்றது? எனக்கு வந்து பொறாமை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை வந்து அகங்காரம் அதை நான் எப்படி கடைபிடிக்குது என் பக்தி வாழ்க்கையிலன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்னா வேற ஒருத்தவங்களுடைய குற்றங்கள் இருந்து அதை மிகைப்படுத்தி பேசுவோம் இல்லையா. அதெல்லாம் பண்ணாம நம்ம கிட்ட என்ன குறை இருக்கோ அதை உள்ள பார்க்கணும். வெளியே பார்க்கறத விட்டுட்டு உள்ள பார்க்கணும். நமக்குள்ள என்னென்ன குறைகள் இருக்கு, அந்த குறைகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும்ன்றத பார்க்க ஆரம்பிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா வேற ஒருத்தவங்க மேல குறை சொல்ல மாட்டோம். வேற ஒருத்தவங்க மேல உன்கிட்ட இந்த தவறு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விரல் நம்ம ஒருத்தன் கையில காமிச்சு ஆட்டோமேட்டிக்கா 3 விரல் நம்மள காமிக்குது இல்லையா. ஸோ அப்போ வந்து அந்த தவறு நான் பண்றேனான்னு சொல்லிட்டு அலசி ஆராயணும். அவங்களுடைய அது அப்படி பண்ணிட்டு அவங்க வந்து என்ன நல்லதா பண்றாங்கோ, எந்த விஷயங்கள்ல திறம்பட செஞ்சுட்டு இருக்காங்களோ அதை பார்த்துட்டு அவங்கள புகழ ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய பொறாமை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ நாரதர் வந்து வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனையோ பேருக்கு குருவா இருந்திருக்கார் இல்லையா. ஏன் துருவ மகாராஜா அவ்வளோ அளவுக்கு பக்தியில வந்தாருன்னா அவருக்கு குரு வந்து நாரதர் தான். அந்த நாரதர் முனி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிரத்யேக வந்து சந்திக்கும் போது துருவனுடைய புகழை வந்து சொல்றார். துருவன் கிட்ட எப்படி ஒரு திடமான பக்தி, எத்தனை சின்ன ஷார்ட் டூரேஷன்லேயே வந்து ஒரு சின்ன பையனா இருந்துட்டு கடவுளை முகத்துக்கு முகம் பார்த்தார் இல்லையா. அந்த பெருமைகளை சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு குருவா இருந்துட்டு ஒரு சிஷ்யனுடைய புகழ பேசுறார். அப்ப அவர்கிட்ட எவ்வளவு அளவுக்கு தூய மனசு, எளிமையான மனசு இருக்கு இல்லையா. அது மாதிரி நமக்கும் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பக்தர்களுடைய சிறப்பு விஷயங்கள் இருக்கு இல்லையா. அதை பேசணும். அதை விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்க குறை நொன்ன அதெல்லாம் பேசக்கூடாது. ஓகேவா. ஸோ அப்படியே இந்த எல்லாமே நம்ம நிறைய விஷயங்கள் இந்த நாரதர் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா. ஸோ இதுல இருந்து அவர் எவ்வளவு அளவுக்கு இந்த முதிர்ந்த பக்தரா இருந்திருக்காருன்றது நமக்கு தெரியும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துல இருந்து நம்ம முக்தி பக்குவம் வரணும். பக்குவம் வரணும். அப்புறம் மெச்சூர்டா பிஹேவ் பண்ணணும் இல்லையா. சன்னப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம அவங்க அப்படி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. உனக்கு என்ன, அப்புறம் உன்னோட லிமிடேஷன்ல இருக்கும். அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. ஏதோ வந்து ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்காங்கன்னா எல்லா இடத்துல வந்து முந்திரி கொட்டை மாதிரி இருக்கக்கூடாது நம்ம இல்லையா. நமக்கு என்ன டிமார்கேஷனோ அந்த லிமிட்ல நம்ம இருந்துட்டு பக்தி பண்ணணும். ஓகே. ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன வேணும்னா விடாமுயற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா. விடாமுயற்சி இருக்கணும். அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப சின்சியரா இருக்கணும். சேவை மனப்பான்மை இருக்கணும். இதெல்லாம் யார்கிட்ட இருந்து ரொம்ப அப்புறம் பக்தியில வந்து தீவிரமா இருக்கணும். சரி இன்னைக்கு கொஞ்சம் பண்ணோம் நாளைக்கு பண்ணலான்னு அப்படின்லாம் இல்லாம நம்ம என்ன பண்ணணும், ஒரு டிட்டர்மினேஷனோட சீரியஸா எடுத்துட்டு இந்த பக்தியை நம்ம பண்ணணும்ன்றத நம்ம யார்கிட்ட இருந்து கத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா துருவ மகாராஜா கிட்ட இருந்து கத்துக்கணும். சின்ன பிள்ளை தான் எவ்வளவு அளவுக்கு சின்சியரா ஒரு பக்தி பண்ணாரு. சின்சியராகவும் இருந்தாரு, சீரியஸாவும் கமிட்டடாவும் இருந்தாரு. விடாமுயற்சி இருந்துச்சு. சோர்ந்து போனாரா? இல்லவே இல்லை இல்லையா. ஏன்னா அந்த காட்டுல கிடைக்கிற விஷயங்களை வந்து சாப்பிட்டுட்டு காத்து சுவாசிட்டு வந்து தியானம் பண்ணார் துருவா
இல்லையா? அந்த டிட்டர்மினேஷன் இருந்ததுனால கடவுள் என்ன பண்ணாரு, துருவ லோகத்தையும் கொடுத்து அவரை வந்து அரசாட்சி பண்ண வச்சாரு இல்லையா? சோ இந்த லோகத்துல வாழும்போது அவங்களுக்கு சிறப்பு கிடைக்கல, வேற இந்த வாழ்க்கைக்கு அடுத்த பிறகும் அவங்களுக்கு வந்து சிறப்பான நிலை கிடைச்சிச்சுன்றதை பார்க்கலாம். நம்மளோட நாரதருடைய வாழ்க்கையில பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தக்ஷ பிரஜாபதி அவருக்கு சாபம் கொடுத்தார் இல்லையா? ஒரு இடத்துல நீ இருக்க மாட்டப்பான்னு. அதனாலதான் அவர் வந்து திரிலோக சஞ்சாரி. அவர் அப்படி திரிலோகத்துக்கு போனா கூட போற இடத்துல பாக்குறவங்க எல்லாரையும் பக்தியை பத்தி தான் அவர் சொன்னார் இல்லையா? அப்படியாப்பட்டவர் கூட பகவான் என்ன பண்ணாரு, நாரத லோகம்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்தாரு. சோ பக்தன் மேல யார் என்ன சாபம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் பலிக்காதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இங்க இல்லையா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பக்தவக்ஷன், பக்தனுக்கோசம் என்ன வேணாலும் பண்ணுவார் இல்லையா? துருவன் கேட்டா என் தாத்தா விட பெரிய ராஜ்யம் வேணும்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த ராஜ்யத்தையும் கொடுத்தாரு. ஓகே, சோ அதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல லாஸ்ட் லைன்ல பாருங்களேன், அவர் வந்து எதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம எல்லாம் எதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம இன்னும் நேத்தை விட இன்னைக்கு எப்படி வந்து நல்லா வசதியா வாழலாம், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறோம் இல்லையா? காலம் பிரதிக்ஷன் விமோத விமத்சர, அதாவது காலத்துக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இது என்னப்பா இங்க காலம்னா என்ன குறிக்குதுன்னா, மரணத்துக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையை முடிச்சுட்டு நான் எங்க போவோம், கடவுள்கிட்ட போயிட்டு நித்தியமா சேவை செய்ய முடியும் இல்லையா? அந்த மரணத்துக்கோசம் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? சோ நம்மளும் பகவத்கீதையில என்ன படிச்சிருக்கோம், அந்த காலே சேமாம் ஏவ ஸ்மரன் முக்தா கலேவரம் யா பிரயத்தே சமத் பாவம் யாஸ்தி நஷ்டி அத்ர சம்சயக. சோ நம்ம இறக்கும் தருவாயில இதெல்லாம் ப்ரிப்பரேஷன், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என்ன, எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி. நம்மளுடைய எக்ஸாம் என்ன, நம்மளுடைய மரணம் இல்லையா? அந்த மரணத்துல பாஸ் ஆகணும், அதற்கோசம் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எப்ப என்னோட காலம் முடியும், நான் எப்ப வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இங்க வாழ்ந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம புலன்களை எப்படி திருப்தி பண்றது, நாக்குக்கு சுவையா எப்படி பேசுறது, 4 பேரை பத்தி பேசுறது, அதுலதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கும் விலங்குகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுவும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம், தூங்குது, இனவிருத்தி பண்ணுது, தன்னை பாதுகாக்குது. இந்த 4 விஷயங்கள் பாத்தீங்கன்னா மனிதனும் பண்றான், விலங்குகளும் பண்ணுது. என்ன ஒரே ஒரு வித்தியாசம், உணர்வு இருக்கு. அந்த உணர்வை நம்ம வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டு கிருஷ்ண கான்சியஸ்ல எடுத்துட்டு வரணும் இல்லையா? சோ நம்ம இந்திரியங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தணும். அதுதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றேன்னா, அகிலேந்திரிய, இந்த எல்லா இந்திரியங்களும் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணான்னு வச்சுக்கோங்க, அது வந்து பாரமா இருக்கு, பாரகாமின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இந்த விலங்கு மாதிரி வேஸ்ட் பண்ணாம நம்ம கிருஷ்ணருக்கு வந்து நம்ம சேவை பண்ணணும்னு அப்படின்னு சொல்றாரு. நான் என்னோட இந்திரியங்களை வச்சுட்டு கிருஷ்ணரை சேவை பண்றேனா இல்லையான்றதை பார்க்கணுமா? ஓகேவா? சோ நம்மளுடைய பர்பஸ், நம்ம வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும், பரோதர்மம் இல்லையா? அதை பண்றோமா இல்லையா நம்ம பாக்குறோம். அப்புறம் நம்ம புலன்கள் வந்து எதுல திருப்தி அடையணும்னா கிருஷ்ணருடைய சேவையில தான் நம்ம திருப்தி அடையணும். சோ சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய புலன்களை வந்து கிருஷ்ணர் சேவையில யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அந்த நாள் எனக்கு வந்து லாபகரமான நாள் இல்ல, இட் இஸ் நாட் ப்ரொடக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யாரு? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான் வந்து பக்த அவதாரமா வந்திருந்தார் இல்லையா? சோ இன்னைக்கு கௌர பூர்ணிமை, அவர் அவதரித்த நாள் இல்லையா? எப்படி 500 வருஷத்துக்கு முன்னாடி கிரகணம் நடந்து அவர் பிறந்தாரோ, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரகணமும் இருக்கு, அவருடைய அவதார நாளும் இருக்கு. அதனால இன்னைக்கு எவ்வளவு அளவுக்கு நாமஸ்மரணம் பண்ணி அவருடைய இந்திரியங்களை திருப்தி பண்ணி இத நாரதருடைய ஒரு பக்தனுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம கத்துக்கிட்டு நம்மளும் வந்து அந்த பக்தி பண்ணனா நம்மளும் அந்த கிருஷ்ண பிரேமை அடையறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அப்புறம் சைத்தன்ய சரிதாமிருதம் படிக்கலாம். எவ்வளவு நேரம் இன்னைக்கு பக்தியில ஈடுபடுத்தலாமோ அவ்வளவு நேரம் நம்ம பக்தியில ஈடுபடுத்திக்கணும் நம்மள. அப்புறம் பாத்தீங்கன்னா நாரதரை அந்த வாழ்க்கையில மாத்திரம் இல்ல, நமக்கு தெரியும் அவர் வந்து கந்தர்வனா இருந்தாரு இல்லையா? அதுக்கு அடுத்தது வேலைக்காரி மகனா இருந்தாரு, அதுக்கு அடுத்து நாரதரா ஆனாரு இல்லையா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கலியுக ஆரம்பத்துல இருந்து சைத்தன்ய மகாபிரபு வந்தார். பாருங்க தன்னுடைய பக்தனை எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கிறார். ஸ்ரீவாசனா வந்தது யாரு? நாரதர் முனிதான். அவரோட வீட்டுலதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவாரு, நைட்டு ஃபுல்லா சங்கீர்த்தன யக்னத்தை பண்ணி வச்சார் இல்லையா? சோ அவருக்கு வந்து சிறப்பான இடத்த கொடுத்திருக்கார். ஓகேவா பகவான்? சோ இந்த ஜென்மத்திலும் இல்ல, அடுத்த ஜென்மத்திலும் பக்தர்களுக்கு அந்த நிலையை கொடுத்திருக்கார் இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், தூய பக்தி பண்றதுக்கு நம்மள தயார்படுத்திக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்மளுடைய பக்தி வந்து நம்பிக்கை வந்து திடமான நம்பிக்கை இருக்கணும். எந்த ஒரு கால கஷ்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தடுமாறக்கூடாது. அதுக்கு வந்து நமக்கு நல்ல நாலேஜ் வேணும். கிருஷ்ணரை பத்தி பக்குவமான ஞானத்தை வளர்த்துட்டு கிருஷ்ணர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் வந்து நல்ல ஸ்ட்ராங் ஃபெய்த்தா இருக்கும். திடமான
நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. ஓகேவா? அப்புறம் நம்ம வாழ்க்கையில வந்து பொறுமை இருக்கணும். நான் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியை சேருவேன்னு சொல்லிட்டு ஒரு பொறுமை இருக்கணும். உற்சாகம் என்னைக்குமே நம்ம இருக்கணும். நான் கிருஷ்ணர் கதைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறதுல வந்து உற்சாகம் இருக்கணும். ஓகேவா? நாரதர் பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து சோர்வால எனக்கு அம்மா போயிட்டாங்க, வேதாந்திஸ்ட் போயிட்டாங்க. ஆனா அவங்க கொடுத்த அந்த இனிஷியேஷனையும் அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அவர் என்ன பண்ணாரு, பக்தியை தியானம் பண்ணாரு. கடவுளுக்கு முகத்தையும் பார்த்தாரு. அதுக்கு அடுத்து அவருடைய பேச்சை கேட்டார், வாய்ஸை கேட்டார் இல்லையா? அப்புறம் வந்து எல்லா இடத்துக்கும் அவர் சொன்ன விஷயத்த கிருஷ்ண விஷயத்த வந்து பரப்புனார். அது மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், டிட்டர்மைண்டா இருக்கணும் பக்தியில. ஓகேவா? உற்சாகத்தோட இருக்கணும், பொறுமையோட இருக்கணும், திடமான நம்பிக்கையோட இருக்கணும். இந்த பண்புகளோட வச்சுட்டு நம்ம பக்தி பண்ணணும். அந்த இன்னைக்கோட ஸ்லோகத்துல இருந்து நம்ம என்ன பாடத்தை நம்ம எல்லாரும் கத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது. அப்புறம் எப்பவுமே அவர் என்ன பண்ணாரு, கான்ஸ்டன்டா கடவுளுடைய நாமத்தை ஜபம் பண்ணிட்டே இருந்தாரு இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து பக்தி பண்ணணும். ஓகேவா? நம்ம நாமஸ்மரணம் பண்ணணும். அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நம்ம திருப்பி திருப்பி கேட்கறதுல ஆர்வமா இருக்கணும். ஓகேவா? இதுதான் நமக்கு வந்து நன்மை அளிக்கும். பூரண திருப்தி வேணும், பணிவு இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. இந்த 3 விஷயங்களை நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு அப்ளை பண்ணணும். சரிங்களா? அப்பதான் கவர்ச்சி, கவனம், கீழ்ப்படிதல், கடவுளை வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ புரிஞ்சிச்சுங்களா மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுது மாதாஜி, நல்லாவே ஹரே புரிஞ்சுது. கிருஷ்ண மாதாஜி. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ்ய கிருபா சிந்து பயவஜ பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் की ஜெய். जगतगुरु श्रील प्रभुपाद की ஜெய். all glories to assembled devotees. Hare ஹரி ஹரி Krishna. ஹரே கிருஷ்ணா. all glories to Guru and Gauranga. Hare Krishna. மாதாஜி உங்களை co-host பண்ணியிருக்கேன் மாதாஜி. சாரி மாதாஜி, உங்களை ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி made you host மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் மாதாஜி. தேங்க் யூ so much. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் மாதாஜி உங்களுக்கும் லைவ் என்ன ஸ்டாப் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லைவ் போயிட்டு இருக்குது. if you want. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹாப்பி. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கௌரவபூர்ணிமை. எக்ஸாக்ட்லி. அப்பியரன்ஸ் டே ஆஃப் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு. ஸோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஒரே ஒரு செகண்ட்.